மாதிரி நம்ம தலைமுடியோட வேர் ஹேர் ஃபாலிக்கல் ஒவ்வொன்றையும் நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடை செய்து தலைமுடியை நல்லா உறுதிப்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த ஜடாமாஞ்சலோட வேர் பகுதி பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட பெண்களோட கூந்தல் மாதிரியான ஒரு எக்ஸ்டர்னல் அப்பியரன்ஸ், வெளிப்புற தோற்றம் பார்க்குறதுக்கு அப்படியே பெண்களோட கூந்தல் மாதிரியே இருக்கும். இதை எப்படி பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா 3 முக்கியமான மெத்தடில் இதை பயன்படுத்தலாம். முதல்ல ஜடாமாஞ்சல் மூலிகை அப்படின்றத நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். கொஞ்சமாக வாங்கி வீட்டில் வைத்துக்கோங்க. ஜடாமாஞ்சல் மூலிகையை எப்படி பயன்படுத்தலாம்னா, முதல் மெத்தட், வாரத்துக்கு 1 வாட்டி இல்லை 2 வாட்டி நீங்கள் தலை குளிப்பீங்க இல்லையா, தலைக்கு குளிக்கிற அன்னைக்கு காலையில் தலைக்கு குளிக்கிறதுக்கு ஒரு 1 மணி நேரம் முன்னாடி கொஞ்சமாக தேவையான அளவு ஜடாமாஞ்சல் மூலிகையோட அந்த வேர் பகுதி மட்டும் எடுத்துக்கோங்க. 300 மில்லி தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த 300 மில்லி தண்ணி கொதிக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறுறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு 2 கொதி கலர் மாறும்போது அடுப்பு ஆஃப் பண்ணி சூடு நல்லா ஆற விட்டுறணும். சூடு நல்லா ஆறினதும் இந்த தண்ணியை வடிகட்டி தனியாக ஒரு டம்ளரில் எடுத்துக்கோங்க. தலைமுடியோட அடிபாகம் ஸ்கேல்ப் இருக்கு இல்லையா, ஸ்கேல்பில் இருந்து கொணமுடி வரையிலும் நல்லா தலைமுடியை இந்த தண்ணி கொண்டு அலசி விட்டுருங்க. தலைமுடியில் இந்த தண்ணியை நீங்கள் ஸ்ப்ரே பாட்டில் இருக்குது அப்படின்னா ஸ்ப்ரே பாட்டில் பயன்படுத்தியும் தலையில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். அப்படி இல்லைனா இந்த தண்ணியை கொண்டு தலைமுடியை நல்லா அலசிடலாம். 45 நிமிஷம் இந்த தலைமுடியை நீங்கள் அலசினா அடுத்த 45 நிமிடத்துக்கு அப்படியே விட்டுருங்க. 45 நிமிஷத்துக்கு அப்புறம் சீயக்காய் கொண்டு தலை குளிச்சிடலாம். இதை வாரத்துக்கு 1 தடவை இல்லை அதிகபட்சம் 2 தடவை தொடர்ச்சியாக இதை நீங்கள் செய்துகிட்டே வரலாம். அப்படி இல்லைனா 2வது மெத்தட் என்னென்னா, நீங்கள் வீட்டில் ஷாம்புக்கு பதிலாக சீயக்காய் பயன்படுத்துகிறவங்களா இருந்தால் உங்கள் வீட்டில் நீங்களே சீயக்காய் அரைத்து பயன்படுத்துகிறவங்களா இருந்தால் சீயக்காய் அரைக்கும் போது கொஞ்சமாக ஜடாமாஞ்சல் மூலிகையும் சேர்த்து அரைத்து நீங்கள் தலை குளிக்கும் போதெல்லாம் அந்த சீயக்காயை கொண்டு